ஹலோ மக்களே, சென்னை தரமணியில் இருக்கிற சதர்ன் ரீஜனோட போர்ட் ஆஃப் அப்ரெண்டிஸ் ட்ரைனிங்கில் அப்பர் டிவிஷனல் கிளர்க், டிரைவர், அது மட்டும் இல்லாமல் அனலைஸ் போஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட குரூப் சி பணியிடங்கள், பர்மனெண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் தான். இதோட நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில் அப்ளை பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம சேனலோட எஸ்எஸ்சி மற்றும் ரயில்வே கிளாஸஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் காட்டுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் குரூப் மூலிமா கிளாஸஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த எஸ்எஸ்சி கிளாஸஸில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த எக்ஸாமுக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எஸ்எஸ்சி எம்டிஎஸ் பேட்டர்ன்லாம் இந்த போர்டு எக்ஸாமும் வைக்கிறாங்க. அந்த கிளாஸஸ் பற்றின ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோவோட கடைசியில் பார்ப்போம். இப்போ இதோட நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்த்துருவோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது அந்த போர்ட்லேருந்து ரிலீஸ் பண்ண ரெக்கமெண்ட் இன்ஃபர்மேஷன் குரூப் சிக்கானது. எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட லெவல் 5 போஸ்டிங் ரெக்கமெண்ட் நோட்டீஸ் 9/9/2023 9/10/2023 வரைக்கும் அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அனலிஸ்ட் போஸ்ட் குரூப் சி வகையான பதவி, ஒரு வேகன்சி தான், அன்ரிசர்வ்டுக்கு தான் சொல்லியிருக்காங்கன்றதுனால எல்லா கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களும் அப்ளை பண்ணலாம். சேலரி லெவல் பார்த்திங்கன்னா லெவல் 5 சேலரி, அதாவது 29,200 ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்டிங் சேலரி எப்படி பார்த்தாலும் டேக் ஹோம் 35,000 மேலே கிடைக்கும். பேச்சுலர் டிகிரி இன் ஆர்ட்ஸு, சயின்ஸு, காமர்ஸில் முடிச்சிருக்கணும். ஒரு 8 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்பர் டிவிஷனல் கிளர்க், இதுவும் குரூப் சி வகையான போஸ்டிங் தான். 3 வேகன்சி சொல்லியிருக்காங்க. அன்ரிசர்வ்டுக்கு 1, ஓபிசிக்கு 1, இடபிள்யூஎஸ்க்கு 1. லெவல் 4 சேலரி 25,500 லெவல் பே ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா டேக் ஹோம் சேலரி 30,000 ரூபாய்க்கு மேலே இருக்கும். ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும். ஹிந்தியில் ஒர்க்கிங் நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டைப்பிங்கு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருந்தாக்கா டிசரபிள்னு சொல்லியிருக்காங்க, பட் கம்பல்சரி கிடையாது. 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் டிரைவர் போஸ்டிங், இதுவும் குரூப் சி வகையானதான். 2 வேகன்சி சொல்லியிருக்காங்க. லெவல் 2 சேலரி 19,900 ஸ்டார்ட் ஆகும். அப்படி பார்த்தீங்கன்னா டேக் ஹோம் சேலரி ஒரு 25,000-27,000 வரைக்கும் ஸ்டார்டிங்கே வரும். மிடில் ஸ்கூல், அதாவது 10th முடிச்சிருந்தா போதும். லைசன்ஸு, டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கணும். லைட் அண்ட் ஹெவி வெஹிக்கிள்ஸ்க்கு. எக்ஸ் சர்வீஸ்மேனும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 35 வயசு வரைக்கும் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். ஆன்லைன் மோடாக தான் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஆன்லைன் அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களோட சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் எல்லாத்தையுமே இணைச்சி போஸ்டல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. எந்த அட்ரஸ் பார்த்தீங்கன்னா தி டைரக்டர் ஆஃப் ட்ரைனிங், போர்ட் ஆஃப் அப்ரெண்டிஸ் ட்ரைனிங், சதர்ன் ரீஜன், 4th கிராஸ் ரோடு, சிஐடி கேம்பஸ், தரமணி, சென்னை 6,113 அப்படின்ற அட்ரஸுக்கு தான் அனுப்பணும். அந்த லாஸ்ட் டேட் சப்மிஷன் ஆஃப் ஆன்லைன் அப்ளிகேஷன் 9/10/2023 சொல்லியிருக்காங்க. எல்லா எக்ஸாமுமே பார்த்திங்கன்னா சென்னையில் தான் கண்டக்ட் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. ரிட்டன் எக்ஸாம், அதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட்டை வச்சு தான் செலெக்ஷன் பண்ணுவாங்க. ரிட்டன் எக்ஸாம் அண்ட் கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஸ்கில் டெஸ்ட்டு இது ரெண்டுமே கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த போஸ்டர் மூலமாக அனுப்புறதுக்கு லாஸ்ட் டேட்டு 13/10/2023 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னாக்கா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு 500 ரூபா, இடபிள்யூஎஸ் ஜென்ரல் ஓபிசி கேண்டிடேட்டுக்கு 1000 ரூபான்னு இருக்காங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்பே கடைசியாக அந்த பேமெண்ட் ப்ராசஸும் வரும். அனலிஸ்ட்டுக்கான எக்ஸாம் ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் சிபிடி முறையில் நடக்கும். 100 கொஸ்டின், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸில் 25, இங்கிலீஷில் 25, ஆப்டியில் 25, ஜென்ரல் அவேர்னஸ் அண்டு டிராஃப்டிங் அண்ட் ஹிந்தியில் ஒரு 25 கொஸ்டின் சொல்லியிருக்காங்க. 95% சிலபஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா எம்டிஎஸ் பேட்டர்னில் தான் வரும். அதுக்கப்புறம் எஸ்பிஏடி, அதாவது இந்த ஸ்கில் டெஸ்ட்டு 4 பார்ட்டாக பிரிச்சுருப்பாங்க. 100 மார்க்குக்கு. எக்ஸலுக்கு ஒரு 25 மார்க்கு, எக்ஸலில் நீங்கள் ஒர்க் பண்ண தெரிஞ்சிருக்கா அந்த மேக்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் எம்எஸ் வேர்டுக்கு ஒரு 10 மார்க்கு, பவர் பாயிண்டில் ப்ரெசென்ட் பண்ண தெரிஞ்சாலும் ஒரு 15 மார்க்கு, எம்எஸ் எக்ஸல் அண்ட் பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் மொத்தமாக சேர்த்து ரிப்போர்ட்டுக்கு ஒரு 50 மார்க்குன்னு சொல்லி ஒரு 2 மணி நேரம் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் வைப்பாங்க. நீங்கள் எம்எஸ் ஆஃபீஸ் கோர்ஸ் முடிச்சிருந்தீங்கன்னா இது எல்லாமே ஈஸியாக பண்ணிடலாம். அடுத்து அப்பர் டிவிஷனல் கிளர்க்கு, அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரியே தான் 100 கொஸ்டின், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸில் 25, இங்கிலீஷில் 25, ஆப்டியில் 25, ஜென்ரல் அவேர்னஸில் 25 சொல்லியிருக்காங்க. 2 மணி நேரம் எக்ஸாம். அதே மாதிரியே கம்ப்யூட்டர் டெஸ்ட் வைப்பாங்க, ஸ்கில் டெஸ்ட்டு. இதில் 4 பார்ட்டு 50 மார்க்கு தான். எக்ஸலுக்கு ஒரு 10 மார்க்கு, எம்எஸ் எக்ஸல்லையே அந்த மேக்ஸ் அந்த அடிஷனல் ஃபங்க்ஷனுக்கு ஒரு 10 மார்க்கு, மெயில் மேட்சுக்கு ஒரு 10 மார்க்கு, அதுக்கப்புறம் எம்எஸ் வேர்டு டைப்பிங்க்கு ஒரு 20 மார்க்கு அப்படின்னு சொல்லி மொத்தமாக 40 நிமிஷம் அந்த ஸ்கில் டெஸ்ட் வைப்பாங்க. டிரைவருக்கும் அதே மாதிரியே தான். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ரல் இன்டெலிஜென்ஸோட ப்ரொஃபஷன் ஆஃப் டிரைவர், அந்த டிரைவிங் ஸ்கில்ஸ் பற்றின கொஸ்டின்ஸும் ஒரு 25 கொஸ்டின்ஸ் வரும். இங்கிலீஷ்க்கு ஒரு 25 கொஸ்டின், ஆப்டியில் ஒரு 25, ஜென்ரல் அவேர்னஸ்லேருந்து ஒரு 25 அப்படின்னு சொல்லி ஒரு 2 மணி நேரம். அதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட் பார்த்திங்கன்னா அந்த டிரைவிங்கான ஸ்கில் டெஸ்ட், அந்த வெஹிக்கிள் ஆப்ரேஷன், அந்த டிரைவர் சீட்டிங் ப்ரொசீஜர், இந்த மாதிரி ஸ்கில் டெஸ்ட் வைப்பாங்க. இது மட்டும் தான் எக்ஸாம். அப்ளை பண்ணுற லிங்க்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி தான் அந்த போர்ட்டோட அஃபீஷியல் வெப்சைட் வரும். அதில் போய்ட்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் லாகின் பண்ணி அப்ளை பண்ணுறது தான்.
இதில் பார்த்தீங்கன்னா 4 ஸ்டெப்பாக கேட்பாங்க. இனிஷியல் இன்ஃபர்மேஷன் உங்களை பற்றின டீட்டெயில், அதுக்கப்புறம் இமெயில் வெரிஃபிகேஷன், அடிஷ்னல் டீட்டெயில் எல்லாமே கேட்பாங்க. கடைசியாக பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சுது. விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஒரு ஃபிக்ஸடான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபு, சென்னையில் தான் போஸ்டிங் எல்லாமே இருக்கும். இதை பற்றின மற்ற அப்டேட் வந்ததுனாக்கா கண்டிப்பாக நம்ம சேனலில் தெரிவிக்கிறோம். அந்த அப்டேட் எல்லாத்தையுமே உடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் எஸ்எஸ்சி ரயில்வே எக்ஸாம்ஸ்க்குலாம் டெலகிராம் குரூப் மூலிமா கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். டெலகிராம் குரூப்லேயே இந்த எக்ஸாமுக்குலாம் தேவையான மேக்ஸ், ரீசனிங், கரண்ட் அஃபேர்ஸ், ஸ்ட்ராட்டஜிகே, இங்கிலீஷ் கிராமர், ஜென்ரல் ஸ்டடீஸ் இது எல்லாத்தையுமே தமிழ் மற்றும் ஆங்கில வழியில் ரெக்கார்டட் வீடியோஸாக ரெடி பண்ணி அந்த டெலகிராம் குரூப்பில் அப்லோட் பண்ணிடுவோம். அந்த சப்ஜெக்ட்டுக்கான மெட்டீரியல், டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப் கூட அந்த டெலகிராம் குரூப்லேயே கொடுப்போம். நீங்கள் எனி டைம் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்க முடியும். அந்த கிளாஸஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் காட்டுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்சிக்கு மந்த்லி ஃபீஸ் சிஸ்டம் தான் வச்சுருக்கோம். மந்த்லி 150 ரூபா அப்படின்னு சொல்லி மந்த்லி பே பண்ணாலே போதும். பிடிச்சிருந்தா நெக்ஸ்ட் மந்த்லேருந்து கண்டினியூ பண்ணலாம். ஹோல் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறப்ப கண்டிப்பாக நம்ம சேனலில் இன்ஃபார்ம் பண்ணுறோம். ரயில்வேக்கு வந்து ஹோல் பேட்ச் தான், அதாவது மொத்தமாக ஒன் டைம் பேமெண்ட் தான் 599 ரூபா மட்டும்தான். ஏன்னா அது வந்து லாங் ப்ராசஸ் அப்படின்றதுனால ஒன் டைம் பேமெண்ட் தான் வச்சுருக்கோம். ஒரு தடவை நீங்கள் 599 ரூபா கட்டிட்டா போதும். 2024 டிசம்பர் வரைக்குமே எல்லா கிளாஸஸுமே அந்த டெலகிராம் குரூப்பில் படிச்சுக்க முடியும். அதாவது அடுத்த வருஷம் கடைசி வரைக்கும். ஏன்னா நெக்ஸ்ட் மந்த்லேருந்து ஒரு நோட்டிஃபிகேஷனாக ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு 4 to 5 நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா எலெக்ஷன் வேறு வரப்போகுதுன்றனால கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி எல்லா நோட்டிஃபிகேஷனும் வந்துடும். அதனால தான் அட்வான்ஸாக கிளாஸஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்களும் உங்களோட ப்ரிப்பரேஷனை இப்போமே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. கிளாஸஸில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சொல்லிடுங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான அப்டேட்டோடு சந்திக்கிறேன். நன்றி.